நெக்ஸ்ட் வந்து 1 கிலோகிராம். 1 கிலோகிராம்ன்றது வந்து மாஸோட யூனிட் நம்மளுக்கு தெரியும். ஸோ ஸ்டாண்டர்ட் வந்து 1 கிலோகிராம் அப்படின்றோம். ஸோ அப்படி 1 கிலோகிராம்னா என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். 1 கிலோகிராமுக்கு வந்து ஃபஸ்ட்டு பேசிக்காக நம்ம என்ன எடுத்துக்கிறோன்னா புரோட்டோடைப் சிலிண்டர். அதாவது புரோட்டோடைப் சிலிண்டர். இந்த புரோட்டோடைப் சிலிண்டர் வந்து எதால் மேடாக இருக்குன்னா பிளாட்டினம் இரிடியம் அல்லாய். பிளாட்டினம் இரிடியம் அல்லாய். நான் வந்து புரோட்டோடைப் சிலிண்டர் காமிக்கிறேன். இந்த புரோட்டோடைப் சிலிண்டர் வந்து மேடப் ஆஃப் பிளாட்டினம் இரிடியம் அல்லாய். இது எப்படி இருக்குன்னா இதோட ஹைட்டும் நார்மல் சிலிண்டர் ஷேப் எடுத்துக்கலாம். இதோட ஹைட்டும் டயாமீட்டரும் ஈக்குவல் லென்த்தில் இருக்கும். அண்ட் இட் இஸ் மேடப் ஆஃப் பிளாட்டினம் இரிடியம் அல்லாய். ஓகேங்களா? அப்படியே ஒரு புரோட்டோடைப் சிலிண்டர் வந்து எடுத்துக்கிறோம். அந்த சிலிண்டரோட மாஸ் தான் 1 கிலோகிராம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எங்கே ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்கன்னா இன்டர்நேஷ்னல் பியூரோ ஆஃப் வெயிட்ஸ் அண்ட் மெஷர்ஸ் அட் சர்வ்ஸ் நியர் பாரிஸ், ஃப்ரான்ஸ். அதாவது ஃப்ரான்ஸில் இன்டர்நேஷ்னல் பியூரோ ஆஃப் வெயிட்ஸ் அண்ட் மெஷர்ஸ் அங்கே வந்து இந்த புரோட்டோடைப் சிலிண்டரை வந்து ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. அதோட மாஸ் தான் 1 கிலோகிராம். ஸோ அதை பேசிக்காக வச்சு தான் நம்ம 1 கிலோகிராமை கால்குலேட் பண்ணுறோம். இதை எப்போ டிஃபைன் பண்ணாங்கன்னா 1901 வந்து டிஃபைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இட் இஸ் மேட் அப் ஆஃப் பிளாட்டினம் இரிடியம் அலாய். ஸோ டெஃபினேஷன் இஸ் 1 கிலோகிராம் இஸ் த மாஸ் ஆஃப் த புரோட்டோடைப் சிலிண்டர் ஆஃப் platinum iridium alloy whose height is equal to its diameter, preserved at the International Bureau of Weights and Measures at Sèvres near Paris, France. This is the 1 kilogram. So mass of the prototype cylinder தான் 1 கிலோகிராமோட மாஸ். அதை பேசிக்காக எடுத்து தான் நம்ம வந்து கிலோகிராம் வந்து கால்குலேட் பண்ணுறோம் அப்படின்னு டிஃபைன் பண்ணியிருக்காங்க.